என்னதான் நான் சமையலில் புளியாக இருந்தாலும் இந்த மீன் குழம்புன்னு வரும்போது எங்கள் மாமியாரோட ஸ்பெஷல் தான். அவங்க ஸ்டைலில் ஒரு சூப்பரான மீன் குழம்பு ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து புளியை நல்லா கெட்டியாக கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மிக்ஸி ஜாரில் 2 தக்காளி, 10 சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கலாம். இன்னொன்று வெங்காயம், அதுக்கப்புறம் சீரகத்தூள் 2 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன், இதெல்லாம் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கெட்டியாக பேஸ்ட் மாதிரி எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ வந்து சைடில் பேன் ஹீட் ஆனதுக்கப்புறமா எண்ணெய், சீரகம் போட்டு 2 பச்சை மிளகாய் நீளமாக நறுக்கி போட்டு கருவேப்பிலை போட்டு ஒரு சின்ன பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளியை நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் உப்பு, அதுக்கப்புறம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டு சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் மீன் குழம்பு பொடி, அதையும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா புளி தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டான அதையும் போட்டு நல்லா பரட்டி விட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வந்து மீன் குழம்பு வந்து கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதித்ததுக்கப்புறமா நம்மளோட மீன் துண்டை நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். நான் 2 மண்டையும் போட்டு உடம்பு பீஸ் வந்து போட்டு நல்லா வந்து கொதிக்க வச்சிடுறேன். சைடில் பார்த்திங்கன்னா தேங்காய், சீரகம் போட்டு அதையும் வந்து மிக்சியில் அரைச்சி பேஸ்ட் மாதிரி சேர்த்து நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சோம்னா சூப்பரான டேஸ்ட்டான மீன் குழம்பு ரெசிபி ரெடி ஆயிரும். ஸோ நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபைனலி பிளேட்டில் சாதம் போட்டு ப்ரான் தொக்கு வச்சு மீன் பொரியல் வச்சு மீன் குழம்பு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த ப்ரான் தொக்கும் மீன் பொரியலும் எப்படி செய்யலான்னு ஆல்ரெடி வீடியோ பண்ணி போட்டிருக்கேன். நீ பார்க்காதவங்க போய் பாருங்கள். அப்படி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டு. தேங்க்யூ.